ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இது ஒரு மினி வ்ளாக். சண்டே மார்னிங் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் பணியாரம், அதுக்கப்புறம் தக்காளி சட்னி தான் செஞ்சுருந்தோம். இன்றைக்கி தக்காளி சட்னி செஞ்சு அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு சண்டேனாவே நான்வெஜ் எடுக்கல அப்படின்னா அந்த டே ஃபுல்ஃபில் ஆகாது. சரின்னு சொல்லிட்டு வீட்டு பக்கத்துலேயே கடை இருக்குது. சரி, சிக்கன் 1/2 kg எடுத்துகிட்டு வந்துட்டு அது நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு நாங்கள் ஈரோடு சைட்லலாம் எப்படி குழம்பு வைப்போம் அப்படின்னு சொல்கிறோம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் தக்காளி இதெல்லாம் ஆட் பண்ணி தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு நல்லா நிறையா எடுத்துக்கோங்க. இதெல்லாம் மணக்கி விட்டு ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா, மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா இது மட்டும் போட்டுக்கோங்க. பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி ஊற்றி தாளித்து விட்டால் குழம்பு டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனல் பிடிச்சா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்க்குறேன்.